Hello students, in the video we will see formation of hydrogen fluoride molecule. So HF molecule one hydrogen atom one fluorine atom. These two overlap, orbitals overlap, HF molecule form. So hydrogen atomic number 1, that's electronic configuration. Electronic configuration 1s 1. So this is orbital namma eppadi podalam. S orbital nammalku spherical shape la irukum. So this is s orbital la or electron. So this is hydrogen 1s orbital. Adutathu electronic configuration of fluorine. So fluorine ode atomic number 9. Configuration nam eppadi ezhudum 1s2 2s2 2p5. So idha nam split panni ezhudrom appadina 1s2 2s2 2px 2 2py 2 2pz1. இப்போ இதுல ஆர்பிட்டல் நம்ம எப்படி போடுறோம், இதெல்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அப்ப ஓவர்லாப்பிங்க்கு இந்த 2pz மட்டும் தான் இன்வால்வ் ஆக போகுது. சோ நம்ம ஆக்சஸ் போட்டோம்னா இத z ஆக்சஸ் னு எடுத்துக்கலாம், இத x னு இத y னு எடுத்துக்கறோம். அப்போ z ஆக்சஸ்ல ஆர்பிட்டல் இப்படி இருக்கும். சோ இதுல ஒரு எலக்ட்ரான் இருக்க போகுது, இது 2pz. அப்போ ஹைட்ரஜனோட இந்த 1s உம் ஃப்ளூரினோட இந்த 2pz உம் தான் ஓவர்லாப்பிங்ல இன்வால்வ் ஆக போகுது. எப்படி ஓவர்லாப் ஆகுதுன்றத பார்க்கலாம். சோ இந்த இடத்துல ஹைட்ரஜன் அதனுடைய ஒரு எலக்ட்ரான். சோ ஹைட்ரஜன் 1s ஆர்பிட்டல். அடுத்தது ஃப்ளூரினுடைய 2pz, இது 2pz, அதனுடைய ஒரு எலக்ட்ரான். சோ இது ரெண்டும் ஓவர்லாப் ஆகுது, அதாவது இந்த ஆர்பிட்டலும் இந்த ஆர்பிட்டலும் ஒன்று மேல ஒன்று ஹெட் ஆன் ஓவர்லாப்பிங் இருக்கும். அப்படி ஓவர்லாப் ஆகும் பொழுது நம்மளுக்கு இது அதனுடைய ஒரு எலக்ட்ரான் 2pz. ஹைட்ரஜன் அதனுடைய ஒரு எலக்ட்ரானோட இது மேல என்ன ஆகுது, ஓவர்லாப் ஆகுது. சோ இது 1s. சோ இப்போ இந்த இடத்துல இந்த ஓவர்லாப்பிங் நடந்த இடத்துல எலக்ட்ரான்ஸ் வந்து மியூச்சுவலா ஷேர் ஆயிருக்கு. சோ இந்த இடத்துல நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பாண்ட் வந்து சிக்மா பாண்ட் ஃபார்ம் ஆகும். சோ அப்போ ஹைட்ரஜனுக்கும் ஃப்ளூரினுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பாண்டு சிக்மா பாண்ட். இப்போ இது என்ன டைப் ஆஃப் ஓவர்லாப்பிங் நம்ம எழுதணும், எஸ் ஆர்பிட்டலும் பி ஆர்பிட்டலும் ஓவர்லாப் ஆயிருக்கு, அதனால இந்த ஓவர்லாப்பிங்க்கு பேரு எஸ்பி ஓவர்லாப்பிங். சோ இப்படிதான் ஹைட்ரஜன் ஃப்ளூரைடினுடைய ஆர்பிட்டல் ஓவர்லாப்பிங் நம்ம எழுதுறோம். எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ.